நிலவு வாழ்த்து கூற வரவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. உன் அழகில் பொறாமை கொண்ட நிலவோ நீ தூங்கும் நேரம் மட்டும் நான் தான் அழகு என்று காட்டி செல்கின்றது. சூரியன் வாழ்த்து கூற வரவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. உன் மின்னொளி பார்வைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் வெட்கத்தில் தூரமாகி நிற்கிறது. ஆட தென்றலுக்கு என்ன பிரச்சனை? அது ஏன் வாழ்த்து கூற வரவில்லை? உனக்கு வாழ்த்து கூற ஒரு சேர படையெடுத்து வந்த தென்றல் கூட்டங்களால் புயல் சேதமாம். பூக்களுக்கும் ஏதோ பிரச்சனை. உன்னை பார்த்த வண்டுகள் நீ என்ன பெரிய அழகு, உன்னை விட பெரிய அழகு உலகில் பிறந்து விட்டது என்று உன்னை சுட்டி காட்டியதால் பூக்களும் பொறாமை கொண்டு வாழ்த்து கூற தயக்கம் காட்டுகின்றன. இப்படி மயில் கூட்டங்கள், மான் கூட்டங்கள், குயில், கிளிகள், பூக்கள் என்று தேவதை உன்னை பார்த்து ஏதோ ஒரு வகையில் பொறாமை கொண்டு போனாலும் வருத்தம் கொள்ளாதே. நன்றாக உற்றுப்பார். கோடி நிலவாய் அம்மா, கோடி சூரியனாய் அப்பா, கோடி தென்றலாய் அக்கா, கோடி பூக்களாய் தாத்தா பாட்டி என்று வாழ்த்து கூறிட வருத்தம் என்றும் கொள்ளலாகாது பாப்பா. நன்றாக மகிழ்ச்சி கொள். இன்று மட்டுமல்ல, என்றுமே உன்னுடைய நாள். அந்த நிலவு, சூரியன், தென்றல், பூக்களுக்கு நடுவே அண்ணனாகிய ஒரு விண்மீன் பக்கம் வர முடியாமல் தூரத்தில் இருந்து வாழ்த்து கூறுகிறது பார். அது நான் தான். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் ஒளிமுத்தே. வாழ்க மகிழ்ச்சி எனும் ஒளியோடு என்றும்.